ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் லக்ஷ்மி பேசுகிறேன், 3 ஸ்டார் கிச்சன்லேருந்து. இன்றைக்கி நம்ம ரொம்ப மொறுவான ரொம்ப டேஸ்டியான ப்ரான் 65 எப்படி பண்ணலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதை வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் 500 கிராம் ப்ரான் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 65 பண்ணுறதுக்கு இது க்ளீன் பண்ண சொல்ல இதோடைய வாலை எடுக்கக்கூடாது. இதோடைய வால் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரை பண்ண சொல்ல இறால் சுருண்டிடும். இப்போ இதை மேரினேட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் 4 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் உப்பு, 1 எலுமிச்சைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1 எலுமிச்சைப்பழ சாறை பிழிஞ்சிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ இறாலில் நல்லா சேர்ற மாதிரி கலந்து கொடுக்குறேன். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இப்போ இது 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி பண்ணுறதுனால இறால இருக்க கவுச்சி வாடை போயிடும். இப்போ இது 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இதுலேருந்து தண்ணிலாம் வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம இறாலில் மசாலாலாம் போட்டு ஊற வச்சுக்கலாம். இதுக்கு நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கேன். இதில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதிலே 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வெறும் மிளகாத்தூள். நெக்ஸ்ட் இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இந்த மசாலாலாம் இந்த இறால நல்லா ஊறுற மாதிரி பெசரி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் இதில் ஒரு சிட்டிகை ரெட் ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். இது வேணுன்னா சேர்த்துக்குங்க, வேணும்னா விட்டுருங்க. ஆனால் இது சேர்த்திங்கன்னா ப்ரான் 65 நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ இது அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறிருக்கு. இப்போ நம்ம ப்ரானை கோட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே ப்ரான் ஊற வைக்க சொல்ல உப்பு சேர்த்ததுனால இதில் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா சேர்ற மாதிரி கலந்து கொடுக்குறேன். இங்கே நான் 1 கப் பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். இதை நான் வீட்டிலே செஞ்சது. ப்ரெட் எடுத்து கொஞ்சம் நேரம் டோஸ்ட் பண்ணுங்கள். டோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அப்புறமா தூள் பண்ணிக்கோங்க மிக்சியில் போட்டு. இதை வீட்டிலே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் இதை மூடி ஒரு 6 மாதம் கூட நீங்கள் வச்சுருக்கலாம். நெக்ஸ்ட் நான் இங்கே 2 முட்டை எடுத்துக்கிறேன். அதை ஒரு பவுலில் போட்டு நல்லா அடிச்சுக்கிறேன். முட்டையை இங்கே நல்லா அடிச்சிருக்கேன். நான் இங்கே ஊற வச்சுருக்க ப்ரான்லேருந்து ஒன்றை எடுத்து இந்த மாவில் போட்டு பெரட்டிக்கிறேன். நெக்ஸ்ட் இதை அடித்து வச்சுருக்க முட்டையில் முக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ்லேயும் போட்டு பெரட்டிக்கிறேன். ப்ரானை பிரெட் க்ரம்ஸில் பெரட்ட சொல்ல நல்லா சுற்றி பெரட்டிக்குங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லா ப்ரானையும் பிரட்டிக்கிறேன்.
எல்லா ப்ரானையும் பிரட்டிட்டேன். இப்போ இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இங்கே நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ப்ரான் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. பிரட்டி வச்சுருக்க ப்ரானை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ப்ரான் எண்ணெயில் போட சொல்ல 4 நாளாக போடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். இந்த ப்ரான் ஃப்ரை பண்ண சொல்ல ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. அடுத்த சைடும் இதை திருப்பி கொடுக்குறேன். இந்த ப்ரான் வந்து 2 சைடும் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இதை எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துடுறேன். 2 சைடும் ஃப்ரை ஆகிறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். நான் இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நான் இப்போ இதே மாதிரி எல்லா ப்ரானையும் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இது ஃப்ரை பண்ண சொல்ல அவ்வளோ சூப்பரான வாசனை வருது. இங்கே பாருங்கள், எல்லா ப்ரானையும் நான் ஃப்ரை பண்ணிட்டேன். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப சூப்பரான மொறுமொறுப்பான ப்ரான் இங்கே ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ப்ரான் சாப்பிட்றதுக்கு நல்லா புளிப்பு காரமாக நல்லா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. என்னுடைய இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.